ஹாய், நான் நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ரீல் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருந்தேன் என்னோடய பைக்கோட ப்ராப்ளம் பற்றி. அதுக்கான ரெஸ்பான்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு அதிகமாக இருந்துச்சு. ஸோ நான் அதனால் என்னோடய பைக் என்ன ஆச்சு, நான் யார், நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், இதெல்லாம் ஒரு வீடியோவாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை வந்துச்சு. ஸோ அதை போடுறேன். இது என்னோடய ஃபஸ்ட் வீடியோ இந்த யூடியூப் சேனல். ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 97 வீடியோஸ் நான் போட்டிருப்பேன் அந்த சேனலில். 3 வருஷமாக நான் வச்சுருக்கேன். ஆனால் வியூஸ் சப்ஸ்கிரைபர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 700 பேர் தான் இருக்கிறாங்க. அது என்னோடய தப்பு தான். ஏன்னா நான் அது கண்டினியூஸாக ஒழுங்காக பண்ணல, ஒரு ப்ராப்பராக நான் பண்ணலை. ஆக்சுவலாக அது என்னோடய தப்பு தான். ஸோ அந்த தப்பெல்லாம் நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். நான் யாருன்னு கேட்டிங்கன்னா என்னோடய பேர் செல்வா. நிறைய பேர் தெரிஞ்சுருக்கேன் இந்த சேனல் நேமே தான். அப்புறம் நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு கேட்டிங்கன்னா கடைசியாக லாஸ்ட்டாக ஒரு 1.5 வருஷமாக ஒரு 450 நாளாக கிட்டத்தட்ட ஒரு 500 நாள் நோக்கி போயிட்டுருக்கு. 450 நாள் வச்சுப்போம். 450 நாளில் நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன், கண்டினியூஸாக நான் பைக் ரைடு பண்ணிகிட்ருக்கேன். ஆல் ஓவர் இந்தியா ஓரளவு முடிச்சிட்டேன். அப்புறம் நேபாள் முடிச்சிருக்கேன். இந்தியாவில் பார்த்திங்கன்னா முக்கியமாக பார்க்க வேண்டிய இடங்கள் என்னென்ன ஸ்டேட்ஸ் எல்லாம்ங்கிறத ஓரளவு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இந்த சேனல் நான் இப்போ எதுக்கு ஆரம்பிச்சிருக்கேன்னா என்னோடய டே 1 இருக்குல்ல. ஸோ என்னோடய டே 1லேருந்து என்னோடய டே இப்போ ஒரு 450 நாளுக்கு மேலே போயிட்டுருக்கு. ஸோ இவ்வளோ நாளைக்குள்ள எல்லா ஃபுட்டேஜஸ் எல்லா வீடியோஸுமே நான் ப்ராப்பராக நான் ஓரளவு ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாம் உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக தான் இந்த சேனலை நான் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கேன். முன்னாடி நான் ஓப்பன் பண்ண நினைப்பேன். நான் எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல. 3 வருஷமாக ஒரு சேனல் கண்டினியூஸாக ரன் பண்ணிகிட்டு இருந்துட்டு 97 வீடியோஸ் போட்டு 700 பேர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க. 1000 பேருங்கிறது 1000ங்கிற நம்பர் எனக்கு இன்னே வரையும் எனக்கு பெரிய நம்பராக இருக்குது. எனக்கு இன்ஸ்டாகிராமில் கூட அந்த 1000 பேர் வந்ததில்லை. ஸோ இல்லை ஆக்சுவலாக ஸோ அந்த 1000ங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய ஒரு நம்பர். ஸோ அப்படி இருக்கப்போ எனக்கு திரும்ப பயம் இருந்துச்சு. நம்ம திரும்ப ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்தாலோ இல்லை நம்ம வீடியோஸ்லாம் நம்ம அப்லோட் பண்ணோம், யாரும் பார்க்க மாட்டாங்க. நம்ம போடுற எஃபர்ட்டுக்கெலாம் ஒன்றுமே இல்லை. ஆக்சுவலாக பார்த்து ஒரு கமெண்ட் பண்ணுறது கூட ஆக்சுவலாக எனக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அதான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். தப்பாக கமெண்ட் பண்ணுறது கூட, சரியாக கமெண்ட் பண்ண வேண்டிய, தப்பாக கமெண்ட் பண்ணுறது கூட ஒரு ஆள் இருக்க மாட்டாங்க. ஆள் இல்லை ஆக்சுவலாக ஸோ அது எனக்கு வருத்தம், ரொம்ப வருத்தம். ஸோ அதனால நான் யூடியூப் நான் பெருசாக நான் எடுத்துக்கவே இல்லை. ஆக்சுவலாக வேணாம், யாரும் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ஒரு ரீல் பார்த்திங்கன்னா எனக்கு யோசிக்க வச்சு. ஏன்னா எனக்கு அவ்வளோ சப்போர்ட் கிடச்சிச்சு. யாருன்னே தெரியாதவங்களாம் கால் பண்ணி, கண்டினியூஸாக கால் பண்ணி, அவங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக்ஸ், அவங்கள்ட்ட என் நம்பர் கொடுத்து, அவங்க நம்பர் என்கிட்ட கொடுத்து அவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்க. என் பைக்கில் ஒரு சின்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ தான் நான் முடிவு பண்ணேன் கண்டிப்பாக நம்ம இதுதான் கரெக்டான டைம். நம்மளுக்கு கொஞ்சம் பேர் இருக்காங்க, யாரோ ஒருத்தவங்க இருக்கிறாங்க நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறது. ஸோ அவங்கள்ட்ட நம்ம அந்த 450 நாள் கதையை சொல்லலாம்னு சொல்லிட்டு நான் இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இந்த சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட வீடியோஸ் தான். மட்டுமே அந்த வீடியோஸ் எல்லாமே உண்மையான வீடியோ, எதுவுமே ஃபேக் கண்டென்ட்டு, நான் அந்த வீடியோ யூடியூப்பில் போட போகிறேன் அதுக்காக பண்ண வீடியோஸ்னு சொல்லிட்டு எதுவுமே இருக்காது. ஸோ அப்படியே ரியலாக இருக்கும். நீங்கள் பேக்கை மாட்டிக்கிட்டு பைக் எடுத்துக்கிட்டு இல்லை பஸ்ஸில் ஏறி நீங்கள் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சுன்னா உங்கள் லைஃப் எப்படி மாறுது அப்படின்னு சொல்கிறது அப்படிங்கிறதா அந்த வீடியோ. ஆக்சுவலாக இன்னொரு முக்கியமான விஷயம், ஏன் அந்த வீடியோஸ் பற்றி நான் பேசுகிறேன்னா அந்த வீடியோ பார்த்திங்கன்னா என்னோடய ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோடய லைஃப். ஆக்சுவலாக நான் டே 1 ஆரம்பித்தப்போ நான் எப்படி ஆரம்பித்தேன், டே 1 ஆரம்பிக்கிறப்ப இந்த 450 நாள் நான் பிளான் பண்ணியிருந்தேன்னா இல்லை எத்தனை நாள் பிளான் பண்ணியிருந்தேன், எப்படி நான் ஃபைனான்ஷியலாக நான் இதை பண்ணிகிட்ருக்கேன், நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன், ஆக்சுவலாக எனக்கு எங்கேருந்து இன்கம் வருது, இது எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோஸ் நீங்கள் பாருங்கள். எனக்கு ஒரே ஒரு விஷயம் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா கண்டிப்பாக அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு இப்போதைக்கு தேவைப்படுறது எனக்கு இந்த சப்ஸ்கிரைபர்ஸுங்கிற ஒரு ஃப்ரெண்ட்ஸ் தான் வச்சுங்களேன். நீங்கள் தான் எனக்கு தேவைப்படுறீங்க. ஸோ எனக்கு இந்த ஃபஸ்ட்டு இந்த 1000ங்கிறது நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. ஆக்சுவலாக எந்த சோஷியல் மீடியாலுமே நான் 1000ங்கிறத பார்த்ததே இல்லை. அதை நான் ஃபஸ்ட்டு பார்க்கன்னு நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். எதிரியாவது ஒன்றத்தில் எனக்கு இன்ஸ்டாகிராமில் வந்தாலும் சரி இல்லை யூடியூப்பில் வந்தாலும் சரி, எதிரியாவது ஒன்றத்தில் வந்தாலும் நான் 1000ங்கிறத நான் பார்க்கணும், அது என்ன தான் இருக்குதுன்னு சொல்லி நம்ம டேஸ்ட் பண்ணணுங்கிறது எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஸோ அதுக்காக ஹெல்ப் பண்ணுங்கள். அப்புறம் என்னோடய பைக்கோட விஷயத்தை நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு அதான் எனக்கு இந்த வீடியோ காரணமே. இன்ட்ரோ முடிஞ்சாச்சு, இப்போ நான் அதை சொல்கிறேன். என்னோடய பைக் பார்த்திங்கன்னா கிளாசிக் 350 2018 மாடல் BS4. வண்டி பார்த்திங்கன்னா ஒரு 50,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி நார்மல் ரோட்டில் ஓடுறப்ப எந்த பிரச்சனையுமே இருக்காது. நல்லா ஒரு 110 கூட போகும், 115 கூட போகும். கண்டினியூஸாக நம்ம 16 மணி நேரம் 20 மணி நேரம் நான் கண்டினியூஸாக ஒரு 16 மணி நேரம் ஓட்டியிருக்கேன். வண்டி ஆஃப் பண்ணாமலே நான் கண்டினியூஸாக ஓட்டியிருக்கேன், பெட்ரோல் போடுறது மட்டும் ஆஃப் பண்ணிட்டு. ஸோ அந்த மாதிரிலாம் ஓட்டுறப்ப கூட எந்த பிரச்சனையுமே இருக்காது. வண்டியில் ஹீட்டிங் இருக்கும், அவ்வளோதான். மித்தபடி எந்த பிரச்சனையுமே இருக்காது. வண்டி பிக்கப் எல்லாமே சூப்பராக இருக்கும்.
ஆனால் இதே வண்டி வந்து நான் வந்து லக்கேஜ் இல்லாமல் நான் சோலோவாக வந்து ஒரு ஆஃப் ரோட்டில் ஒரு ஹை ஆல்டிடியூடில் எப்படி எந்த ரோடுன்னு கேட்டிங்கன்னா அந்த லடாக் ரோடு, அப்புறம் வந்து இந்த ஸ்பித்தி, அப்புறம் வந்து இந்த முஸ்தாங், இந்த 3 ரோட்லேருந்து அந்த விஷயம் நடந்துச்சு. ஆக்சுவலாக வந்து அந்த ரோட்லலாம் போகிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு ஒரு 2 hours இல்லைனா ஒரு 3 hours வந்து பைக் வந்து சூப்பராக போகும், எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3 hours கழிச்சு பார்த்தீங்கன்னா வந்து பைக்கோட அந்த ஸ்பீடு வந்து புல்லிங் பவர் வந்து சடனாக ட்ராப் ஆகி 0ல் வந்து நிற்கும். நான் பைக் ஆன் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு கியர் போட்டு நான் வந்து பைக்கை ரைஸ் பண்ணா வச்சுங்களேன், வண்டி மூவே ஆகாது. பின்னாடி 2 பேர் இருந்து தள்ளினா கூட வண்டி ஆஃப் பண்ணிட்டு தள்ளலாம் எப்படி எவ்வளோ வெயிட்டாக இருக்கும் அந்த மாதிரி வந்து வெயிட் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, வண்டி மூவே ஆகாது. அதே இடத்துல நான் வந்து வண்டியை ஸ்டாண்டு போட்டுட்டு நான் வந்து வண்டி வீல் சுற்றுதான்னு பார்த்தா வண்டி வீல் சுற்றும். ஸோ வண்டி வந்து லோடை வந்து இழுக்கவே மாட்டேங்குது அந்த மாதிரி இடத்துல. இந்த பிரச்சனையாக நான் வந்து கிட்டத்தட்ட வந்து லாஸ்ட் ஆகஸ்ட்லேருந்து ஒரு 6 மாதமாக நான் வந்து இந்த பிரச்சனையை வந்து நான் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த பிரச்சனைக்காக நான் வந்து 7 ஸ்டேட் நான் வந்து அந்த பிரச்சனையோடய அப்படியே கிராஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த 7 ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய மெக்கானிக்ஸ்ட்டை போய் கேட்டிருக்கேன். அப்புறம் வந்து நார்த் ஈஸ்ட்டு போகிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து நான் நார்த் ஈஸ்ட்டு முடிச்சிட்டேன். 7 சிஸ்டர்ஸ் எல்லாமே நான் முடிச்சிட்டேன். ஆக்சுவலாக வந்து ப்ராப்பராக எல்லா ஸ்டேட்டுமே முடிச்சிட்டேன். ஸோ அந்த 7 சிஸ்டர் போகிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து நார்த் ஈஸ்ட்டில் வந்து இந்தியாவில் வந்து நிறையா பைக்கர்ஸ்லாம் நிறையா இருப்பாங்க, கிளப்ஸ்லாம் நிறையா இருக்கும். ஸோ நிறைய எனக்கு வந்து பயங்கரமான எனக்கு வரவேற்புலாம் இருந்துச்சு ஆக்சுவலாக அங்கே போகிறப்பலாம். ஏன்னா வந்து அங்கே நான் ரீச் ஆகிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து நான் 1 வருஷத்துக்கு மேலே ஒரு வருஷம் கண்டினியூஸாக நான் வந்து ரைட் பண்ணிட்டு தான் அங்கே போனேன்னா. ஸோ வந்து எனக்கு பயங்கரமான ஒரு வரவேற்புலாம் இருந்துச்சு. ஸோ நான் அந்த கிளப்ஸு, அந்த ரைடர்ஸ், அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய பெரிய பெரிய மெக்கானிக்ஸ் இவங்கள்ட்டலாம் கூட நான் வந்து கேட்டேன். ஏன்னா அவங்களும் பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவு ஹில் ஏரியாவில் இருக்கவங்கன்னா ஸோ அவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். பட் ஆனால் யாருக்குமே வந்து அது என்ன ப்ராப்ளம்னு தெரியல. மோஸ்ட்லி என்ன சொல்லுவாங்கன்னா வந்து கிளச்சு போச்சு, இல்லைனா வந்து கார்பரேட்டரில் பிரச்சனை, இதுதான் சொல்லுவாங்க. இதை வந்து நான் அந்த 7 இடத்துலையுமே வந்து இதை தான் நான் க்ளீன் பண்ணி மாற்றுவோம், அதில் மாற்றி பார்ப்பேன், கழட்டி பார்ப்பேன், இதுதான் நான் பண்ணிகிட்டு இருப்பேன். எந்த ப்ராப்பரான ஒரு சொல்யூஷனும் இல்லை. ஸோ இந்த பிரச்சனையோட தான் நான் வந்து முஸ்தாங் போனேன். முஸ்தாங் போகிறப்ப எனக்கு வந்து ஃபீல் ஆனிச்சு, ஏன்னா வந்து இந்த பிரச்சனை திரும்ப வருமோ அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக அதே மாதிரி முஸ்தாங்கில் அதே பிரச்சனை வந்துச்சு. எனக்கு செம்ம டென்ஷன் ஆகிடுச்சு. ஏன்னா வந்து 7 பேரை நம்ம வந்து பார்த்துருக்கோம், அப்படின்னு திருப்பி இந்த பிரச்சனை வருது, என்னதான் அதுக்கு வந்து இது என்னதான் ப்ராப்ளம்னு தெரியலன்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த ரீல் போட்டேன். அந்த ரீலுக்கான ரெஸ்பான்ஸ் வந்து எனக்கு நிறையா வந்துச்சு. ஆக்சுவலாக வந்து புதுசாக கொஞ்சம் டிப்ஸ்லாம் வந்துச்சு. ஸோ அதெல்லாம் தான் நான் வந்து நேற்று வந்து இங்கே இப்போ நான் வாரணாசியில் இருக்கேன், உத்தரப்பிரதேசில். ஸோ நான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு லோக்கல் மெக்கானிக்கிட்ட போயிட்டு இந்த பிரச்சனையெல்லாம் நான் சொல்லி ஏதோ நான் வண்டியை ரெடி பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து எனக்கு இப்போவும் சரி என் வண்டி சரியாயிடுச்சான்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் வந்து எனக்கு தெரியல. ஏன்னா நான் வந்து நார்மல் ரோட்டில் என் வண்டியை நான் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணாலோ இல்லை வண்டியை வந்து ஓட்டினாலோ சூப்பராக போகுது, வண்டி வந்து எப்பவும் போல் நல்லா போகுது. இந்த பிரச்சனையை பார்த்தீங்கன்னா வந்து ஆஃப் ரோட்டில் தான் இருக்குதா. ஸோ வந்து நான் இப்போ பார்த்துருக்க ரிப்பேர் வந்து சரியாக பண்ணியிருக்கேனா இல்லை வந்து அந்த பைக்கோட ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகிடுச்சாங்கிறத வந்து என்னால் வந்து சொல்ல முடியல. ஆக்சுவலாக நிறைய பேர் கேட்குறீங்க, சொல்ல முடியல என்னால். நான் இந்த வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து திரும்ப வந்து ஒரு ஆஃப் ரோட்டில் ஒரு ஹை ஆல்டிடியூடில் வந்து ஓட்டிட்டு போகிறப்ப தான் வந்து எனக்கு வந்து தெரிய வரும் நம்ம வந்து ப்ராப்ளம் வந்து கரெக்டாக சால்வ் பண்ணிட்டோம், இல்லை நம்ம வந்து திரும்ப வந்து 9வது ஆளாக வந்து ஒரு மெக்கானிக்கை போய் பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அப்போ தான் தெரிய வரும். ஸோ நான் வந்து அப்போ நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீடியோவோட கண்டினியூவாக வந்து நான் வந்து Day 1 வீடியோ வந்து நான் அப்படியே வந்து போடுறேன். அதாவது ஒரு கதையாக சொல்ல நான் ட்ரை பண்ணுறேன், ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ Day 1 பார்த்தீங்கன்னா வந்து நான் எங்கள் ஊர்லேருந்து கிளம்பி, அதாவது எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா வந்து காரைக்குடி பக்கத்தில் தேவக்கோட்டை, அதே வாயில் வர முடியுது. ஸோ தேவக்கோட்டை ராமேஸ்வரம் பக்கத்தில் வச்சுங்களேன். ஸோ அங்கேருந்து கிளம்பி நான் சென்னை வந்துட்டேன். சென்னையிலேருந்து நான் என்ன பண்ணுறேன், யார் கூட நான் வந்து இந்த ட்ரிப்பை நான் ஸ்டார்ட் பண்ணுறப்ப யார் கூட நான் ஸ்டார்ட் பண்ணுறேன், எங்கே போகிறேங்க தான் Day 1 வீடியோ. ஃபஸ்ட்டு நான் வந்து கோப்ரோலாம் அப்போ தான் நான் பிடிக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு மாதிரியாக இருக்கும் அந்த வீடியோ. ஆக்சுவலாக எனக்கே பார்க்க கடுப்பாக இருக்கும். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த வீடியோ பாருங்கள். ஏன்னா ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த வ்ளாக்லாம் வந்து ஃபஸ்ட்டு பண்ண ட்ரை பண்ணுற வீடியோஸ். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். ஏதாவது வந்து வாங்க அப்படியே அந்த வீடியோக்குள்ளே போகலாம். திரும்ப நான் சொல்கிறது நான் வந்து மறக்காமல் வந்து எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் அந்த ரீலுக்கு வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். நீங்கள் தான் காரணம் ஆக்சுவலாக அந்த சேனல் ஆரம்பிக்க. முன்னாடி நான் ஆரம்பித்த சேனலுக்கு காரணம் வந்து யாராக வேணா இருக்கலாம், நானாக கூட இருக்கலாம். பட் ஆனால் இப்போ இந்த சேனல் ஆரம்பிக்கிற காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா வந்து எனக்கு இன்ஸ்டாகிராமில் எனக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க நீங்கள் தான் வந்து உண்மையான காரணம். அந்த சப்போர்ட், அந்த லவ் வந்து எனக்கு வந்து இப்போ இந்த சேனலில் எனக்கு தேவைப்படுது. ஆக்சுவலாக வந்து எனக்கு வேறு எதுவுமே இல்லை, உங்களோட லவ் வந்து சப்போர்ட் வந்து எனக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. நான் தப்பாக பண்ணாலும் அதை சொல்லுங்கள், சரியாக பண்ணாலும் வந்து அதை சொல்லுங்கள். எனக்கு இதுதான் இப்போதைக்கு தேவை, உங்களோட சப்போர்ட் தான் எனக்கு தேவை. ஸோ வந்து மறக்காமல் கண்டிப்பாக வந்து இதை ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோஸை. நீங்கள் எனக்கு வந்து அந்த ரீலை வந்து நீங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணி எனக்கு வந்து ஷேர் பண்ணிங்களோ அதே மாதிரி இந்த வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த சேனலை வந்து நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்கள் கையில் ஒப்படைச்சிட்டேன், உங்கள் கையில் கொடுக்குறேன். ஆக்சுவலாக வந்து இதை வந்து நீங்கள் பார்த்து டெவலப் பண்ணிவிடுங்க, வேறு எதுவுமே இல்லை. ஆக்சுவலாக
வணக்கம். ரொம்ப நாளாச்சு நம்ம சேனலில் வீடியோஸ் போட்டு அப்படின்னும் அப்பப்போ சப்போர்ட் பண்ணுற நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஐயோ குழம்புதே. சரி, வணக்கம். ரொம்ப நாளாச்சு நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் போட்டு கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் நம்ம சேனலில் லாஸ்ட்டாக வீடியோஸ் போட்டு. அப்படின்னு அப்பப்போ வந்து சப்போர்ட் பண்ணுற நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப தேங்க்ஸ். இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா வந்து சென்னை டு பெங்களூர் ஹைவேஸ் இருக்கேன், நல் ரோட்லாம் இருக்கேன். சரி, இப்போ எதுக்கு இந்த வீடியோ இல்லை இந்த வீலாக் நம்ம சேனலில் வீலாக்லாம் ரொம்ப பெருசாக பண்ணது இல்லையே அப்படின்னு கேட்குறீங்களா? சும்மா ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு நிறையா ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஸோ அதை அப்படியே சும்மா எடுத்து பண்ணலாமேன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த வீலாக் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம போகிற இடம் தான். ஆக்சுவலாக நம்ம போகிற இடம் எதுங்கிறது எனக்கே தெரியாது. சும்மா அப்படியே கிளம்பியாச்சு. நான் மட்டுமான்னு கேட்டிங்கன்னா என் கூட இன்னொரு ஃப்ரெண்டு இருக்கார். அவர் யாருன்னு இப்போ காமிக்கிறேன் ஆக்சுவலாக வந்து. ஸோ இந்த ட்ரிப்பு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிளானிங் எதுவுமே இல்லை. ஜஸ்ட்டு அன்னன்னைக்கு உள்ள பிளான் அப்பப்போ அப்படியே போயிட்டே இருக்கா தான். டோட்டலாக பார்த்தீங்கன்னா கேரளாவை மட்டும் விட்டுட்டு, கேரளா தமிழ்நாடை மட்டும் விட்டுட்டு சவுத் இந்தியா ஃபுல்லாகவே கவர் பண்ணுறது தான் ஒரு எய்மாக இருந்துகிட்ருக்கு. போய்ங்க ஃபஸ்ட்டு போய் தான் என்னென்னா வந்து பிளான் என்னென்னா வந்து சென்னையிலேருந்து கிளம்பி ஒரு 2-3 பிளேஸை கவர் பண்ணிட்டு கோவா போகிறது, கோவாலேருந்து திரும்பி வரப்போ 2-3 பிளேஸை கவர் பண்ணிட்டு வருது. ஸோ இதுதான் வந்து எனக்கு வந்து பிளான், ஆக்சுவலான பிளான் இதாக இருந்துச்சு. ஸோ நான் வந்து இந்த சவுத் இந்தியானுங்கிறதெல்லாம் வந்து சும்மா வந்து பொய்யா சொல்கிறேன், பில்டப் போடுறேன் ஆக்சுவலாக. ஏன்னா வந்து நம்ம போகிறப்பே ஒரு 4-5 பிளேஸை கவர் பண்ணிட்டு போகிறோமா. ஸோ இதை வந்து நம்ம அப்படி வந்து வீடியோவில் போடுறப்ப நம்ம சவுத் இந்தியா போயிட்டு வந்துங்கிற மாதிரி ஒரு பில்டப்போட போட்டுக்கலான்னு சொல்லிட்டு பண்ணுற ஒரு விஷயம் தான் அந்த விஷயம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரிப்பு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜஸ்ட் ஒரு ஃபன் ட்ரிப்பு மட்டும் இல்லாமல் சின்னமாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஏதோ ட்ரை பண்ணிகிட்டு இருந்திருக்கேன். ட்ரை பண்ணுறேன், எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்லி பார்ப்போம். காலைல 8 மணிக்கு கிளம்பியாச்சு சென்னையிலேருந்து. 8 மணிக்கு கிளம்பி இப்போ பாதி தூரம் வந்துட்டோம். இப்போ ஆம்பூருக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே அப்படியே பிரியாணி சாப்பிட்டுட்டு அப்படியே கண்டினியூ பண்ணலான்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு என் கூட வரவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுதர்ஷன். இந்த மனுஷன் பார்த்தீங்கன்னா வந்து உண்மையாலுமே என்னோடய ஃப்ரெண்டு இல்லை. நான் ஃபஸ்ட்டு வர அன்றைக்கி தான் பார்க்கவே செய்கிறேன். சும்மா வந்து உங்கள்கிட்ட வந்து ஃப்ரெண்டுன்னு போய் சொல்லியிருக்கேன். இந்த மனுஷன் வந்து கண்டிப்பாக வந்து ஃபீல் பண்ணியிருப்பார், ஏன்டா இவங்க கூட இந்த ட்ரிப் போனோன்னு சொல்லிட்டு. அது என்ன காரணம்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள், போக பாருங்கள். இந்த வீடியோவில் இந்த கிளிப்பிங்ஸில் எப்படி வந்து தெரியல, ஃபஸ்ட் டைம் GoPro யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படியே போடுறேன், எப்படி வருதோ அப்படியே போடுறேன், அவ்வளோதான். ஓகே, அடுத்து வந்து நம்ம சாப்பிட்ற இடத்துல மீட் பண்ணுவோம். பாய். அந்த வீடியோவில் அப்படியே கொஞ்சம் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து பச்சை கலரில் ஒரு வண்டி நிற்கிதுல்ல. ஸோ அது பார்த்திங்கன்னா வந்து கவாசகி. அது என்ன மாடல்னு மறந்துருச்சு எனக்கு. ஸோ அந்த வண்டி அது வந்து ஒரு 3 வண்டி இருந்துச்சு ஆக்சுவலாக. ஸோ அந்த வண்டியை பார்க்குறக்காவே நான் இங்கே வந்து ஒரு 10 நிமிஷம் நின்றுருப்பேன். இப்போ ஆம்பூரில் இருக்க ஸ்டார் பிரியாணி வந்துடும். இப்போ தான் மேலே போயிட்டுருக்கோம். சுதர்சன் போயிட்டுருக்கான். பிரியாணி தான் சாப்பிட போகிறோங்கிறது ஆரம்பத்துலேயே முடிவாயிருச்சு. பட் ஆனால் வந்து கேமரா பிடிச்சோன்னே என்ன பேசுகிறேன்னே தெரியாமல் ஏதோ சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு நான் இப்போ எங்கே போய்ட்டுருக்கேன், நான் வந்து பெங்களூர் போய்ட்டுருக்கேன். சென்னை டு பெங்களூர், அதான் வந்து ஃபஸ்ட் நாள் ட்ரிப்பு. ஸோ பெரிய ட்ரிப்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா பெங்களூரில் போய் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸை வந்து மீட் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அவங்கள மீட் பண்ணிட்டு அடுத்து எங்கே போகிறோங்கிறத வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பாருங்கள். டே 1 வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அந்த டே 1 வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து 1 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தேன். போன ஜனவரியில் எடுத்தேன், 2021 ஜனவரியில் எடுத்தேன். ஸோ அந்த வீடியோ எடுக்கிறப்போ வந்து சின்ன பொய்லாம் சொல்லியிருப்பேன் ஆக்சுவலாக. ஏன்னா வந்து இந்த கேமரா பிடிக்கிறப்போ அந்த ஒரு ஃபியர், அந்த என்ன பேசுகிறேன்னு தெரியாமல் ஒரு பொய்யாக வரும்ல. ஸோ அந்த மாதிரி பொய் தான் நிறையா சொல்லியிருந்தேன். அந்த பொய்யெல்லாம் வந்து அவங்கள்ட்ட வந்து இப்போ வந்து என்ன நடந்துன்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்லிட்டேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள், பிடிக்காட்டினாலுமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இந்த சேனல் வந்து என்னோடய சேனல் இல்லை, இந்த சேனல் வந்து உங்களோட சேனல். ஸோ இந்த சேனலை வந்து வளர்த்துறதுக்கு உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவை. ஸோ மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டே 2 வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து என்ன இருக்குன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ வந்து சீக்கிரமாக வரும். ஸோ இனிமேல் உங்களோட சேனலில் வந்து டெய்லி என்னோடய லைஃப் ஸ்டைல் வந்து வந்துகிட்டே இருக்கும். நான் டெய்லி இந்த 4-9 நாள் ட்ராவல் பண்ணதுனால வந்து டெய்லி கண்டினியூஸாக வந்து இதே மாதிரி ஸ்டோரி நான் எடுத்தப்போ என்ன போய் சொல்லியிருக்கேன், அதை வந்து நான் வந்து அது உண்மையாலுமே அங்கே ரியாலிட்டியாக என்ன நடந்துச்சு இது எல்லாமே வந்து உங்கள்கிட்ட நான் வந்து ஓப்பனாக வந்து சொல்ல போகிறேன். ஸோ இதான் நம்மளோட சேனல் ஃபுல்லாகவே இதான் வரப்போகுது. ஸோ வந்து மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் திரும்ப கேட்குறதா தான், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த 1000ங்கிறது வந்து அந்த நம்பருங்கிறது வந்து எனக்கு வந்து இன்னுமே வந்து எனக்கு வந்து ரொம்ப பெரிய நம்பர். ஸோ அதை நான் பார்க்கணும், அதை நம்ம பார்க்கணும். ஸோ
பாய் பாய். அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா வந்து எனக்கு வந்து உங்கள்கிட்ட வந்து இன்னொரு ஒரு சின்ன ஒரு டிப்ஸோ ஒரு ஹெல்ப்போ ஏதாவது தேவை. என்னென்னா வந்து இந்த யூடியூபர்ஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணுறப்போ வந்து ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ எவ்ரிவன் அந்த மாதிரிலாம் சொல்லி ஸ்டார்ட் பண்ணுவாங்கள்ல. ஸோ அது மாதிரி நானும் ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை சொல்லுங்கள். நான் முன்னாடி பழைய சேனல்லாம் பார்த்தீங்கன்னா வணக்கம் நன்றின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுவேன். அதெல்லாம் வந்து ரொம்ப பெருசாக எனக்கே வந்து அதில் உடன்பாடு இல்லை. ஸோ வந்து புதுசாக உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சு அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதை நம்ம வந்து அப்படியே ஃபாலோ பண்ணி பார்க்குறேன். ஓகேங்க, டே 2 வீடியோவில் வந்து அப்படியே பார்ப்போம் என்னென்னலாம் ஃப்ராட் விட்டுருக்குன்னு சொல்லிட்டு.